தமிழக அரசு விதிகளின்படி மருத்துவ மேற்படிப்பில் அரசு மருத்துவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் 50% இடஒதுக்கீட்டை அரசு உறுதி செய்ய வேண்டும் என திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்களிக்க சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை உரிய காலத்தில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று சட்டமாக்காமல் அதிமுக அரசு குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருப்பதாக தமது அறிக்கையில் குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோல் கடந்த 17ஆம் தேதி இந்திய மருத்துவ கவுன்சில் வகுத்துள்ள விதிகளின்படி தமிழகத்தில் மருத்துவ மேற்படிப்பிற்கு அனுமதிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் இன்றைக்கு பல்வேறு பிரிவுகளில் மருத்துவ மேற்படிப்பிற்கான 1225 இடங்களில் சேருவதற்கான வாய்ப்பு கிராமப்புறங்களிலும் மலை கிராமங்களிலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் பணியாற்றும் அரசு மருத்துவர்களுக்கு கிடைக்காமல் போகும் அபாயம் உருவாகிவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.